அதை பனி போல உருகிட செய்பவரே, கண்மணி போல என்னை காப்பவரே, உள்ளங்கையில் பொறித்தென்னை நினைப்பவரே, கண்மணி போல் என்னை காப்பவரே, உள்ளங்கையில் பொறித்தென்னை நினைப்பவரே, எப்போதும் என் வாழ்விலே இயேசையா, எப்போதும் என் வாழ்விலே, எப்போதும் என் வாழ்விலே இயேசையா, எப்போதும் வாழ்விலே, தாய் போல தேற்றி தந்தை போல ஆற்றி தோள் மீது சுமந்திடும் என் இயேசையா, பலவீன நேரம் என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் பலன் தருவேன், பலவீன நேரம் என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் பலன் தருவேன், நிழல் போல என் வாழ்வில் வருபவரே, விலகாமல் துணை நின்று காப்பவரே, நிழல் போல என் வாழ்வில் வருபவரே, விலகாமல் துணை நின்று காப்பவரே, எப்போதும் என் வாழ்விலே இயேசையா, எப்போதும் எப்போதும் என் வாழ்விலே இயேசையா, எப்போதும் என் வாழ்விலே, தாய் போல தேற்றி தந்தை போல ஆற்றி தோள் மீது சுமந்திடும் என் இயேசையா, தாய் போல தேற்றி தந்தை போல ஆற்றி தோள் மீது சுமந்திடும் என் இயேசையா, உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, உம்மை போல புரிந்து கொள்ள இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, எப்போதும் என் வாழ்விலே இயேசையா, எப்போதும் என் வாழ்விலே, எப்போதும் என் வாழ்விலே என் இயேசையா, எப்போதும் என் வாழ்விலே. அல்லேலூயா. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசுவின் நாமத்தினால உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். கர்த்தர் நல்லவர். இன்றைக்கும் ஆண்டுடைய வேதத்தை நாம் தியானிக்க போகிறோம். ஒரு 2 ராஜாக்களின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் அதனுடைய 16, 17, 18 ஆகிய வசனங்களை நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளலாம். கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், இந்த பள்ளத்தாக்குகள் எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்கள், நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. நீங்கள் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் இந்த வாய்க்கா பள்ளத்தாக்கு எங்கும் தண்ணீரால் நிரப்பப்படும், தண்ணீரால் நிரப்பப்படும். அல்லேலூயா. சில நேரங்கள் நாம் நம்முடைய வாழ்க்கையில் நன்மைகள் வருவதற்கான
ஆசீர்வாதங்கள் வருவதற்கான அந்த வழிகளை எதிர்நோக்கி கொண்டு இருக்கிறோம். சூழ்நிலைகளை பார்க்கிறோம், எந்த வழியும் இல்லை, எந்த வாய்ப்பும் இல்லை. என் வாழ்க்கையில் மாறுவதற்கு எந்த ஒரு சூழ்நிலையும் சாதகமாக இல்லை. இவைகளையே நோக்கி பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனால் அந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும். அப்படி என்று சொன்னால் உங்களுடைய சூழ்நிலைகள் ஒருவேளை சாதகமா இல்லாமல் இருக்கலாம். நீங்க எதிர்பார்க்கிற நன்மை வருவதற்கான எந்த வாசல்களும் உங்களுக்கு திறக்கப்படாதபடிக்கு அடைக்கப்பட்ட சூழ்நிலையில் காணப்படலாம். என்னுடைய கனவுகள், என் தரிசனங்கள், என்னுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதற்கான எந்த வாய்ப்புகளும் இல்லை என்ற சூழ்நிலையில் நீங்கள் கலங்கி நிற்கலாம். ஆனாலும் உங்கள் தேவைகள் சந்திக்கப்படும். நீங்கள் விரும்புகிற காரியங்கள், நன்மைகளால் நீங்கள் நிரப்பப்படுவீர்கள். நீங்க விரும்புகிற வாழ்க்கை உங்களுக்கு வரும். நீங்க விரும்புகிற ஆசீர்வாதங்கள் உங்கள் வாழ்க்கையில் வரும். இதுதான் அதனுடைய அர்த்தம். அல்லேலூயா. பெரிய கடன், தலைக்கு மேல வெள்ளம் போல் என் வாழ்க்கையில் கடன்களால், சுமையால் நிரப்பப்பட்டு இருக்கிறேன். இதை தீர்க்கிறதற்கு என்ன வழி இருக்கிறது என்று சொல்லி கலங்கி நிற்கிறீர்களா? எந்த வழியும் இல்லை என்று சொல்லி இருக்கிறீர்களா? பயப்பட வேண்டாம். அந்த கடன் தீர்க்கும் வழி திறக்கப்படும். அதற்கான அந்த காரியங்கள் உங்களுக்கு நிரப்பப்படும். பிள்ளை திருமண வயதை தாண்டி போய்விட்டது. கட்டி கொடுப்பதற்கான எந்த பண வசதிகளும் என்னிடத்தில் இல்லை. என்ன செய்வது என்று சொல்லி கலங்கி நிற்கிறீர்களா? கவலைப்பட வேண்டாம். அந்த காரியங்கள் நிரப்பப்படும். அந்த காரியங்கள் நடத்தி முடிக்க வைக்கப்படும். பிள்ளைகளுடைய படிப்புக்காக என்ன செய்வது? பெரிய தேவைகள் இருக்கிறதே என்று சொல்லி கலங்கி நிற்கிறீர்களா? அந்த விஷயத்தில் ஒரு அற்புதம் நடக்கும். டாக்டர் சொல்லிட்டாரு, வியாதி முத்தி போயிருச்சு, இனி இதை குணமாக்க எங்களிடத்தில் மருந்து இல்லை, இனி அவ்வளவுதான், வீட்டுக்கு கொண்டு போய்விடுங்கள் என்று சொல்லிட்டாங்களா? மருத்துவங்கள் கைவிட்டு விட்டதா? பயப்படாதீர்கள். அந்த வியாதி தீர்க்கும்படியான வாசல்கள் திறக்கப்படும். அந்த அற்புதங்கள் நடந்தேறப்படும். மனுஷனால் கூடாத எல்லாவற்றையும் செய்கிற ஒரு தேவன் உண்டு. அதை தான் இங்கே சொல்லுகிறார். நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், வாய்க்கால்கள் நிரப்பப்படும். யாருக்கு சொன்னார்? யோசபாத் என்கிற ஒரு ராஜா. அவன் தேவ பக்தி உள்ளவன். அவனோட கூட சேர்ந்து இன்னொரு இஸ்ரவேலின் ராஜா. அவன் ஒரு அவிசுவாசி. யோதமின் ராஜா அவன் ஆண்டவரை அறியாதவன். இந்த மூன்றுவரும் சேர்ந்து மோவாப் ராஜாவோடு யுத்தம் பண்ண போகிற பொழுது 7 நாள் அவர்கள் பிரயாணப்பட்டு போன பொழுது அவர்களுக்கும் அவர்கள் கூட வந்த மிருக ஜீவன்களுக்கும் இராணுவத்துக்கும் குடிக்க தண்ணீர் இல்லாமல் போய்விடுகிறது. அப்பொழுது விசுவாசம் இல்லாத அந்த இஸ்ரவேலின் ராஜா சொல்லுகிறார், ஐயோ, இந்த 3 ராஜாக்களையும் மோவாப் ராஜாவினிடத்தில் ஒப்பு கொடுக்க தேவன் கொண்டு வந்து விட்டார், நம்மை சாகும்படியாய் கொல்லும்படி தேவன் கொண்டு வந்து விட்டார் என்று சொல்லி அவன் சொல்லுகிறார். அப்பொழுதுதான் யோசபாத் என்கிற ராஜா சொல்லுகிறான், இங்கே கர்த்தருடைய தீர்க்கதரிசி யாராகிலும் இருக்கிறார்களா என்று அவன் விசாரிக்கிறான். அப்பொழுது ஒரு வேலைக்காரன் சொல்லுகிறான், எலியாவின் கைக்கு தண்ணீர் வார்த்த அவருடைய வேலைக்காரனாகிய எலிசா என்கிற ஒரு மனுஷன் இருக்கிறான். உடனே யோசபாத் சொல்லுகிறான், அவனிடத்தில் கர்த்தருடைய வார்த்தை இருக்கும், நாம் போவோம் என்கிறான். இன்றைக்கு நமக்கு ஆண்டவர் சொல்லுகிற ஒரே ஒரு வார்த்தை, ஐயோ மாட்டிக்கொண்டோமே, கடனில் சிக்கி கொண்டோமே, வாழ்க்கையில் விழிப்புணர்வாய் இல்லாததுனால இப்பொழுது நான் அகப்பட்டு கொண்டேனே, சில பிரச்சனைகளில் நான் சிக்கி கொண்டேனே, இதிலிருந்து தப்புவதற்கு என்ன வழி இருக்கிறது, நான் என்ன செய்வது என்று தெரியாமல் கலங்கி நிற்கிறீர்களா? அந்த ஒரே ஒரு வார்த்தை அவன் சொல்லுகிறான், அவனிடத்தில் கர்த்தருடைய வார்த்தை இருக்கும்.
எங்கே கர்த்தருடைய வார்த்தை இருக்கிறதோ அங்கே நீங்க கடந்து போங்க. எங்கே தேவனுடைய வார்த்தை இருக்கிறதோ அங்கே நீங்கள் நெருங்கி செல்லுங்க. ஏனென்று சொன்னால் அந்த வார்த்தை உங்கள் பிரச்சனைக்கு ஒரு விடுதலையை கொண்டு வரும். அந்த பிரச்சனையின் காரியங்கள், அந்த நீங்க சிக்கி கொண்டிருக்கிற பிரச்சனையிலிருந்து அது விடுதலையை கொண்டு வரும். பைபிள் சொல்லுகிறது, அவர் தமது வசனத்தை வார்த்தையை அனுப்பி அவர்களை குணமாக்குகிறார் என்று எழுதியிருக்கிறார். ஹல்லேலூயா. இரண்டாவது, அந்த வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதை அப்படியே கீழ்ப்படுகிற பொழுது அற்புதம் நிகழ்கிறது. ரெண்டே விஷயம்தான். இந்த விஷயத்தில் நான் அகப்பட்டு இருக்கிறேன். மனுஷர்கள் எந்த வாசலும் எனக்கு திறக்கப்படல, எல்லாம் அடைக்கப்பட்டு இருக்கிறது. இந்த ஆனால் இந்த விஷயம் ஆண்டவர் நன்மை செய்வேன் என்று சொல்கிறாரே, நான் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய வார்த்தையை கேளுங்க. என்ன சொல்லுகிறாரோ யோசிக்காமல் அதை செயல்படுத்துங்க, அற்புதம் நடக்கும். அல்லேலூயா. இங்க அதை தான் சொன்னாரு. அவர் சொல்லுகிறார், இந்த பள்ளத்தாக்கு எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்க. அவர்கள் கட்டட வேலைக்கோ விவசாய வேலைக்கோ செய்யறதுக்கு வரல, யுத்தத்துக்கு வந்தார்கள். யுத்தம் பண்ண வருகிறவர்கள் கையில என்ன இருக்கும்? ஈட்டி இருக்கும், வில் இருக்கும், அம்பு இருக்கும், வாள் இருக்கும், கேடகம் இருக்கும். ஆனா இந்த பள்ளத்தாக்கு எங்கும் அந்த வெட்டாந்தரையில வாய்க்காலை வெட்ட அவன் சொல்லுகிறார் தீர்க்கதரிசி. அந்த இரவு எப்படி பிக்காசு இல்லாம அங்க தோண்டுவது? நம்ம நினைக்கிறோம், நம்மள்கிட்ட எனக்கு மட்டும் அது இருந்ததுன்னா நான் அப்படி பண்ணியிருப்பேன், இப்படி பண்ணியிருப்பேன், இப்படிலாம் சொல்றோம்ல. என்னை மட்டும் என் பெற்றோர் நல்லா படிக்க வச்சிருந்தாருன்னா, எனக்கு மட்டும் அந்த வாய்ப்பு கிடைச்சிருந்தனா, அப்படிலாம் அவங்க சொல்லல. இருக்கிறத கொண்டு தோண்ட ஆரம்பிச்சுட்டாங்க. இருக்கிறத கொண்டு வாழுதானா, ஈட்டிதானா, அதை கொண்டு அந்த வாய்க்காலை தோண்ட ஆரம்பிச்சாங்க. அதான நடந்திருக்கோங்க. இன்றைக்கும் நம்ம பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன், நம்ம பிரச்சனைக்கு ஒரு தீர்வு என்ன அப்படின்னா, உங்களிடத்தில் இருக்கிறதை கொண்டு உங்கள் வாழ்க்கையில் என்னதினால் நிரப்பப்படணுமோ, எந்த தேவை சந்திக்கப்படணுமோ அதை செயல்படுத்துங்க. அதை செயல்படுத்துகிற பொழுது அங்கே அற்புதம் நடக்கும். அந்த வாய்க்கால்கள் தோண்டப்பட்டது. விடிய காலம் வாங்கும் பொழுது யோதோம் தேசத்தின் வழியாக தண்ணீர் வந்து அந்த இடத்தை நிரப்பி அவர்கள் தாகத்தை தீர்த்தது. அல்லேலூயா. ஏதோ ஒரு இடத்திலிருந்து, எதிர்பார்க்காத இடத்திலிருந்து அற்புதம் நிகழும், ஆச்சரியம் நடக்கும். அல்லேலூயா. 2 ராஜாக்களின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 1-7 வரை வாசிக்கிற பொழுது, வாசிக்க வேண்டாம், கவனிங்க. ஒரு தீர்க்கதரிசனுடைய மனைவி எலிசா என்கிற தீர்க்கதரிசன இடத்தில் ஓடி வருகிறார். ஐயோ என் ஆண்டவனே, என்னுடைய கணவன் உம்முடைய அடியான் மிகுந்த தேவ பக்தி உள்ளவனாக இருந்தார். அவர் மரித்து விட்டார். கடனை வாங்கி கொண்டு கொடுக்காமலே மரித்து விட்டார். கடன் கொடுத்தவர் என் 2 பிள்ளைகளையும் அடிமைகளாய் பிடித்து கொண்டு போக வந்து நிற்கிறார். என்ன செய்வதென்று எனக்கு தெரியவில்லை என்று சொல்லி எலிசாவின் இடத்தில் ஓடி வருகிறார். எலிசா அவளிடத்தில் கேட்கிறார், உன்னிடத்தில் என்ன இருக்கிறது? உன்னிடத்தில் என்ன இருக்கிறது என்று. உடனே அவள் சொல்லுகிறார், ஒரு குடம் எண்ணெய், ஒலிவா எண்ணெயே அல்லாமல் வேறொன்றும் என்னிடத்தில் இல்லை என்று சொல்லுகிறார். உடனே அவர் சொல்லுகிறார், நீ போய் உன் அயலகத்து வீட்டார் அனைவரையும் கூப்பிட்டு அனைவரிடத்தில் இருந்து பாத்திரங்களை, குடங்களை வாங்கி நீ உன் பிள்ளையும் வீட்டில் கதவை பூட்டிக் கொண்டு அந்த குடங்களில் இந்த எண்ணெயை வார்த்து நீ ஊற்று என்று சொன்னார். கடைசியாக அதன்படி அவள் செய்கிறாள். அவள் எண்ணெயை கோரி ஊத்த ஊத்த எண்ணெய் ஊறிக்கொண்டே இருந்தது. கடைசியாக ஒரு மகனிடத்தில் சொல்லுகிறார், இன்னும் ஒரு பாத்திரம் போடு என்று. அவன் சொல்லுகிறான், வேற பாத்திரம் இல்லை என்ற பொழுது
அங்க எண்ணெய் நின்று விட்டதாம். எலிசாவினிடத்தில் வந்து சொல்லுகிறார். எலிசா சொல்லுகிறார், அந்த எண்ணெயை கொண்டு விற்று உன் கடனை தீர்த்து விட்டு மீதம் இருக்கிறதை கொண்டு நீயும் உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்கள் என்று சொல்லுகிறார். அன்று அந்த தீர்க்கதரிசியினுடைய வார்த்தை உண்டு என்று தெரிந்ததினால் அவர் வந்தார். இன்றைக்கும் தேவனுடைய சமூகத்தில் ஆண்டுடைய வார்த்தை இருக்கிறது. நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? அவரிடத்தில் வருகிற பொழுது ஒரே ஒரு வார்த்தை, அந்த வார்த்தையின்படி செயல்பட்ட பொழுது அங்கே அற்புதம் நிகழ்ந்தது. அங்கே அற்புதம் தானே நடந்தது. அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அதை செயல்படுத்தின பொழுது அங்கே ஒரு அற்புதம் நடந்தது. இன்றைக்கு அந்த வார்த்தை, இதெல்லாம் நடக்குமா? இதெல்லாம் சாத்தியமா? இதெல்லாம் புத்திபூர்வமாக இருக்கிறதா என்று சொல்லி கேள்வி கேட்கிறவர்களுக்கு அல்ல, தேவனுடைய வார்த்தை அற்புதம் இருக்கிறது. அதை கீழ்ப்படுகிற பொழுது அதில் அற்புதங்கள் நிகழுகிறது. ஹல்லேலூயா. மார்க்கின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம். சீசர்கள் இயேசுவினிடத்தில் வந்து சொல்லுகிறார்கள், சாயங்காலம் ஆயிருச்சு, திரளான ஜனங்கள் இருக்கிறாங்க, அவர்களுக்கு சாப்பிடுகிறதுக்கு ஒன்றுமே இல்லை, அவர்கள் பக்கத்தில் இருக்கிற பட்டணங்களிலே போய் தங்களுக்கு ஆகாரங்களை சேகரித்துக் கொள்ள அவர்களை அனுப்பிவிடும் என்று சொல்லுகிறார்கள். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீங்களே அவர்களுக்கு ஆகாரம் கொடுங்கள். இவர்கள் சொல்லுகிறார்கள், 200 பணத்துக்கு அப்பங்களை வாங்கினாலும் இவர்களுக்கு கூடுமா? அப்படி வாங்க வேண்டுமானால் உடனே கிடைக்குமா? இயேசு சொல்லுகிறார், உங்களிடத்தில் எத்தனை அப்பம் இருக்கிறது போய் பாருங்கள். 2 மீன்களும் 5 அப்பங்களையும் அல்லாமல் வேறு ஒன்றும் இல்லை என்று அதை கொண்டு இயேசுவினிடத்தில் இருக்கிறதை கொண்டு கொடுத்த பொழுது 5000 பேர் புசித்து திருப்தி அடைந்தும் 12 கூடைகள் மீதம் எடுக்கும்படியாக தேவன் செய்தார். ஐயோ, இடத்தில் ஒன்றும் இல்லை என்று சொல்லி நாம் கலங்கி இருக்கிறோம். உன்னிடத்தில் உன் வாழ்க்கையின் பிரச்சனை தீர்க்க உன்னிடத்தில் இருக்கிறது அந்த சொல்யூஷன். உன்னிடத்தில் என்ன இருக்கிறது? கடன் என்று கலங்கி கொண்டு இருக்கிறாயா? உன்னிடத்தில் என்ன இருக்கிறது? நான் படித்த படிப்புக்கேற்ற வேலை வந்தால்தான் நான் போவேன். உன்னிடத்தில் இருக்கிறதை நீ செயல்படுத்து. உன்னுடைய தகுதிக்கு மிஞ்சின உயர்வு உன்னை தேடி வரும். அல்லேலூயா. உன்னிடத்தில் என்ன இருக்கிறது? ஐயோ, கடன் சாகதான் செய்யணும். இருக்கிறது சொத்து பத்துகள் லட்சக்கணக்கில் இருக்கும். அதை வித்து கடன் தீர்த்தரலாம். சமாதானம் தான் முக்கியம். பலருடைய வாழ்க்கையில இன்னும் சோகத்துல வேதனையில் இருக்கிறது. உன்னிடத்தில் என்ன இருக்கிறது? அது உன் பிரச்சனைக்கு தீர்வை உண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. 2வது வியாதி. 2 ராஜாக்களின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் பொழுது நாகமான் என்கிற ஒரு சீரியா தேசத்து படைவீரன், மகா பராக்கிரமசாலி, ஜனம் பெருத்தவன். சீரியர்களுக்கு இவரை கொண்டு தேவன் ரட்சிப்பை கட்டளையிட்டார். மகா பராக்கிரமசாலியா இருந்தும் அவன் குஷ்டரோகம் உள்ளவனாக இருந்தான். அவன் வியாதிக்கு எந்த மருத்துவங்களும் பதில் கொடுக்க முடியல. எவ்வளவு பணம் இருந்தும், பதவி இருந்தும், பராக்கிரமம் இருந்தும், ஆழ்பலம் இருந்தும் பிரயோஜனம் என்ன? அவன் குஷ்டரோகத்தை நீக்குவதற்கு எந்த மருந்துகளும் இல்லை, எந்த மருத்துவர்களும் இல்லை. அப்பொழுதுதான் ஆண்டுடைய வார்த்தை வருகிறது. யார் மூலம் வருகிறது? ஒரு சிறு பெண் மூலமாக ஆண்டுடைய வார்த்தை வருகிறது. அந்த சிறு பெண் சொல்லுகிறாள் தன்னுடைய நாச்சியாரிடத்தில், அவனுடைய மனைவியினிடத்தில், என் ஆண்டவன் சமாரியா நாட்டுக்கு போய் எலிசா என்கிற தீர்க்கதரிசி இடத்தில் போவாரானால் அவருடைய வியாதிகள் குணமாக்கப்படும் என்று. இதுதான் தேவனுடைய வார்த்தை. சில நேரங்களில் நீங்கள் நினைக்கலாம், ஆண்டவர் ஏதோ வானத்தில் இருந்து என் மகனே என்று வானத்தை திறந்து இறங்கி வந்து பேசுவார். ஒரு சிறு பெண் மூலமாகவும் பேசலாம், ஒரு கழுதை மூலமாகவும் பிழையாம் என்கிற ஒரு தீர்க்கதரிசியை எச்சரித்த தேவன். இதோ கேட்டுக்கொண்டு இருக்கிற நீங்கள் இப்பொழுது ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்கள். ஏதோ ஒரு நபர் மூலம் ஆண்டவர்களோடு பேசலாம். இன்றைக்கு பாலியாங்கிச்சோ என்கிற சொல்லப்படுகிற உலகத்தில் பெரிய சபையை வைத்திருக்கிற ஒரு ஊழியர்
வியாதியினால் டாக்டரால் கைவிடப்பட்டு நாள் குறிக்கப்பட்டு இன்னும் 6 மாதத்தில் நீ மரித்து விடுவீர், நீங்க விரும்புகிறதை சாப்பிடுங்க, விரும்புகிறபடி உன் ஃப்ரெண்ட்ஸோட சந்தோஷமாயிரு, இனி 6 மாசத்துக்கு மேல் நீ வாழ மாட்டாய் என்று சொன்ன பொழுது கேலண்டரில் 6 மாசத்தை தவிர வேற ஒன்றையும் வைக்காமல் எடுத்துவிட்டு தன் மரணத்தின் நாளை ஒவ்வொரு நாளும் எண்ணிக்கொண்டிருந்த அந்த மனுஷனுக்கு ஒரு சிறு பெண் போய் இயேசுவை பற்றி சொன்னாள். இந்த சுவிசேஷத்தின், இந்த வேதத்தின் மகத்துவம், இயேசு கிறிஸ்து என்கிற ஒருவர் இருக்கிறார். இது அறிவு சார்ந்ததோ தத்துவத்துக்குரிய வாக்கியங்கள் இதில் இல்லை. ஆனால் ஜீவன் உள்ள வார்த்தை இதில் இருக்கிறது, அற்புதங்கள் இதில் இருக்கிறது என்று சொல்லி இந்த சுவிசேஷத்தை பற்றி அவருக்கு சொன்னார். ஆரம்பத்தில் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் அந்த சிறுபெண் அவர் மேல் அன்பு மிகுந்தவளாய், இவர் கோபமாய் திட்டின பிற்பாடும் முகம் கொஞ்சம் கூட சொல்லிக்காம சிரித்தபடியே அவருக்கு இந்த வசனத்தை சொன்னதனால் இதில் என்னதான் இருக்கிறது என்று பார்ப்போம் என்று சொல்லி புதிய ஏற்பாடை அவள் படிக்க ஆரம்பித்தார். படித்த பொழுது இதில் தத்துவ ஞானமோ மருத்துவ சான்றுகளோ ஒன்றுமே இல்லை. ஆனால் ஒன்றே சொல்லப்படுகிறது, இயேசு என்ற ஒரு நாமம் சொல்லப்படுகிறது. அவர் அற்புதங்களை செய்தார், அதிசயங்களை செய்தார், வியாதியில் இருந்தவர்களை விடுவித்தார், கட்டில் இருந்தவர்களை விடுவித்தார், பிசாசின் பிடியில் இருந்தவர்களை விடுவித்தார், அவர் ரட்சிக்கிறார் என்று சொல்லி அந்த ஒரு நபரை பற்றி மீண்டும் மீண்டும் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறதே. அவர் வாசிக்க தேம்பி அழ ஆரம்பித்தார். அவருடைய வியாதி 6 மாசம் கடந்தது. அவர் இன்னும் சுகமாகி மீண்டும் அவர் தேறி வந்தார். டாக்டர் சொன்ன அந்த 6 மாசம் முடிகிறதுக்கு முன்பாக படுக்கை விட்டு எழுந்து இயேசுவை தேவன் என்று துதிக்க ஆரம்பித்து விட்டார். அல்லேலூயா. மருத்துவங்கள் உங்களை கைவிட்டு விட்டதா? ஒரே ஒரு வார்த்தை, அந்த வார்த்தையை கொஞ்சம் செயல்படுத்தி பார்க்கிற பொழுது அது என்னதான் சொல்லுகிறது என்று கொஞ்சம் கீழ்படிக்கிற பொழுது வாழ்க்கையில் அற்புதங்கள் நிகழ்கிறது. இந்த நாகமான் என்கிறது அந்த பராக்கிரமசாலி, அந்த போர், அந்த தளபதி எலிசாவிடத்தில் போகிறார். எலிசா சொல்லுகிறார், அவர் பார்க்க கூட செய்யல, நேர போய் இந்த யோர்தான் நதியில் 7 தரம் மூழ்கி எழும்பும், உம்முடைய குஷ்டரோகம் சரியாகிறோம் என்று சொன்ன பொழுது இந்த பராக்கிரமசாலிக்கு கோபம். என்ன, இவர் என்னை தொட்டு தடவி என்னை சுகமாக்குவார் என்று நினைச்சேன், என் நாட்டில் என்ன நல்ல நதிகள் இல்லையா இங்க வந்து குளிக்கிறதுக்கு என்று சொல்லி கோபப்படுகிறார். அவரோடு இருந்த ஒரு சேவகன் சொல்கிறான், அவர் பெரிய காரியத்தை சொன்னா செஞ்சிருப்பீரே, இது சின்ன விஷயம் தானே, இதன்படி செய்தால்தான் என்ன என்று சொல்லி 7 தரம் அவன் மூழ்கி எழும்புகிறான். அவன் சரீரம் ஒரு சிறு பிள்ளையுடைய சரீரத்தை போல சுத்தமா சூப்பரா மாறி அவன் குஷ்டரோகம் நீங்கி விடுகிறது. ஒரு வார்த்தை ஒரு பிரச்சனைக்கு தீர்வை உண்டு பண்ணிவிடும். மனுஷர்களால் முடியாத காரியங்களுக்கு ஒரே ஒரு வார்த்தை அதற்கு ஒரு தீர்வை கொடுக்கும். அல்லேலூயா. யோவான் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் திருமணத்தை பற்றி இங்கே எழுதியிருக்கிறது. கானான் ஒரு கல்யாண வீட்டில் இயேசு கிறிஸ்து கடந்து செல்கிறார். அவருடைய தாயார் ஏற்கனவே அங்கே, கவனிங்க, அவருடைய தாயார் ஏற்கனவே அங்கே இருக்கிறார். இயேசு கிறிஸ்து வாழ்ந்த அந்த நாசரேத் என்கிற ஊருக்கு இது 1-2 கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்கிற ஊர் தான் இந்த கானா ஊர். நாத்தான்வேல் இந்த கானான் ஊரை சேர்ந்தவர். ஆகவே இவர்கள் அவர்களுக்கு மிகுந்த நெருங்கின நண்பர்கள், தெரிந்தவர்கள், அறிமுகமானவர்கள், ஏன் உறவினர்களாக கூட இருக்கலாம். ஆகவேதான் இயேசுவின் தாய் அங்கே விசாரிக்கிற வேலையில் ஈடுபட்டு இருக்கிறார். இயேசு கிறிஸ்து அவருடைய சீடர்களும் அங்கே அழைக்கப்பட்டிருந்தார்கள் என்று எழுதியிருக்கு. அங்கே போய் இருக்கிற பொழுது திராட்சரசம் அங்கே குறைவுபட்டது. இயேசுவின் தாய் சொல்லுகிறார், அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்று. இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், ஸ்திரியே, உனக்கும் எனக்கும் என்ன, அம்மா உங்களுக்கும் எனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரல. அப்படின்னா யாரோ சொன்னா அவர் கேட்க மாட்டார், அவர் சொன்னாதான் அவர் கேட்பார். உடனே இயேசுவின் தாய் சொல்லுகிறாங்க, வேலைக்காரர்களை பார்த்து, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். அதற்கு அவர் சொன்ன வார்த்தை எதுவானாலும் அதை செய்ய நாங்கள் தயார் என்று ரெடியான பொழுது 6 கற்சாடிகள் இருக்கிறது. ஒவ்வொன்றும் 2-3 குடம்
40 லிட்டர் தண்ணீர் கொள்ளத்தக்கதான கற்சாடிகள், ஜாடிகளிலே தண்ணீரால் நிரப்புறாங்க. இப்பொழுது இதை மொண்டு நீங்கள் கொண்டு போய் கொடுங்கள் அப்படிங்கிறாங்க பந்தி விசாரிப்புக்காரனிடத்தில். அவர்கள் கொடுத்த பொழுது அதை பந்தி விசாரிப்புக்காரன் டேஸ்ட் பார்த்து சொல்லுகிறார், மணவாளனை அழைத்து, முன்பு எவனும் நல்ல திராட்சை ரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பிற்பாடு ருசி குறைந்ததை கொடுப்பார், நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்து வைத்திருந்தீரே என்று சொல்லுகிறார். அந்த திருமண வீட்டில் இருந்த குறையை நீக்க ஒரே ஒரு வார்த்தை. வாழ்க்கையில எப்படி இந்த திருமண காரியம் நடக்க போகுது, இதை எப்படி செய்து முடிக்க போகிறோம், எவ்வளவோ குறைவுகள் இருக்கிறதே வாழ்க்கையில என்று சொல்லி கலங்கி நிற்கிறீர்கள். அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறார்? ஆண்டவரே, நான் என்ன செய்ய வேண்டும், நீர் என்ன சொல்லுகிறீர் என்று சொல்லி அவருடைய வார்த்தையை கேட்க வாங்க. ஒரு வார்த்தை உங்கள் வாழ்க்கையை மாற்றத்தை உண்டுபடும். கை கழுவும்படியாக வைக்கப்பட்ட அந்த கற்சாடியில் இருந்து தண்ணீரை கொண்டு யூதர்கள் அதை செய்ய மாட்டார்கள். நீங்க செய்வீங்களா? கை கழுவும்படி வெளியே வச்சிருக்கிற தண்ணியை கொண்டு பந்தி விசாரிப்புக்காரங்க கொடுங்கன்னா செய்வீங்களா? செய்ய மாட்டோம். அவர்கள் யூதர்கள் ரொம்ப சுத்தம் பார்ப்பாங்க. ஆனா அவர் என்ன சொன்னாரோ அதை செய்ய யார் தயாரோ, ஐயோ எங்களுக்கு பாரம்பரியம் இது கிடையாது, எங்களுக்கு இது வழக்கம் கிடையாது, இப்படி செய்தால் எங்களை அடித்து விடுவார்கள், கோபப்படுவார்களே என்று சொல்லி யோசிக்கல. அவர் சொல்லியிருக்கிறாருன்னு செய்த பொழுது அற்புதம் நிகழ்ந்தது. உங்க வாழ்க்கையில் இன்னைக்கு ஒரு அற்புதம் நடக்கும். பிள்ளைகளுடைய திருமண காரியத்தில் ஒரு அற்புதம் நடக்கும். அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்க. அவரிடத்தில் கர்த்தருடைய வார்த்தை இருக்கும். அந்த கர்த்தருடைய வார்த்தை தான் சொன்னது, காற்றையும் காண மாட்டீங்க, மழையையும் பார்க்க மாட்டீங்க, இந்த வாய்க்காலை வெட்டுங்க, தண்ணீரால் நிரப்பப்படும். உங்க வாழ்க்கையில் அப்படிப்பட்ட அற்புதங்கள் நடக்கும். அப்படி எழுந்து நின்ற ஆண்டவரை நோக்கி ஒரு வார்த்தை சொல்லும், கர்த்தாவே எங்கள் வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி ஒரு வார்த்தை சொல்லும், கர்த்தாவே எங்கள் வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே. ஒரு வார்த்தை சொல்லும், கர்த்தாவே எங்கள் வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே. ஒரு வார்த்தை சொல்லும், கர்த்தாவே மாறாவின் தண்ணீரெல்லாம் மதுரமாக மாறி போடும். மாறாவின் தண்ணீரெல்லாம் மதுரமாக மாறி போடும். கண்ணீர் மாறிடும், துக்கம் மாறிடும், கண்ணீர் மாறிடும், துக்கம் மாறிடும். ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே, சொன்னால் போதுமே. ஒரு வார்த்தை சொல்லும், கர்த்தாவே எங்கள் வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே. ஒரு வார்த்தை சொல்லும், கர்த்தாவே உம் வார்த்தையிலே சுகம், உம் வார்த்தையிலே மதுரம், உம் வார்த்தையிலே சுகம், உம் வார்த்தையிலே மதுரம், உம் வார்த்தையிலே எல்லா சந்தோஷம், உம் வார்த்தையிலே எல்லா சந்தோஷம். ஒரு வார்த்தை சொல்லும், கர்த்தாவே எங்கள் வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே. ஒரு வார்த்தை சொல்லும், கர்த்தாவே. கைகளை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். நன்றி அப்பா, நன்றி.
நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. உங்க வார்த்தை, உங்க வார்த்தை, உங்க வார்த்தை அற்புதங்கள், அற்புதங்களை செய்கிறது. உங்களுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி செய்கிற பொழுது அங்க ஆச்சரியமான விடைகள் இருக்கிறது, ஆச்சரியமான பதில்கள் வருகிறது. இப்பொழுதே அற்புதங்கள் நடக்கிறது. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டே இருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் ஆண்டவரே, என் வாழ்க்கையில் ஒரு அற்புதங்கள் நடக்கட்டும். எலிசாவுடைய நாட்களில் அந்த நாகமானுக்கு செய்தது போல என் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் என்று சொல்லி ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் அந்த காரணம் ஒரு கல்யாண வீட்டில் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றின அற்புதங்கள் இன்றும் நடக்கட்டும் சுவாமி. ஒவ்வொருடைய வாழ்க்கையில் நடக்கட்டும். உங்க வல்லமை உள்ள நாம மகிமைப்படட்டும், உன் கிருபை வெளிப்படட்டும். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். வியாதியினால பாதிக்கப்பட்டு மருத்துவத்துக்கு தேவையான பணம் இல்லாமல் வாடிக்கொண்டு இருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அற்புதம் நடக்கட்டும். மருத்துவர்களால் கைவிடப்பட்ட ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அற்புதம் நடக்கட்டும். திருமண காரியங்கள், எல்லா காரியங்களும் கைகூடி வந்தோம். பணம் இல்லாமல் கலங்கி தவித்து நிற்கிற இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அற்புதங்கள் நடக்கட்டும். நம்முடைய மகிமை வெளிப்படுவதாக சொல், மகிமை வெளிப்படுவதாக. கடன் பிரச்சனையில் வாடுகிற ஒருவருக்கு இன்றைக்கு விடுதலை வரட்டும், ஒரு அதிசயம் விளங்கட்டும். உங்க வல்ல நாமத்தை மகிமைப்படுத்த இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.